எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஷாப்போட லொகேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம கணபதி 3 நம்பர் பஸ் ஸ்டாப்ல இருந்து ஃபர்ஸ்ட் சிக்னல் சூர்யா ஹாஸ்பிட்டலுக்கு நியர் ஆப்போசிட்ல ஃபர்ஸ்ட் சிக்னலே லெஃப்ட் சைடு நம்மளோட ஷாப் இருக்கு. நீங்க எங்கேயும் பார்க்கணுங்கிறதுல கணபதி 3 நம்பர் பஸ் ஸ்டாப்ல இருந்து ஸ்ட்ரைட் ஃபர்ஸ்ட் சிக்னலே நம்ம ஷாப்பு சூர்யா ஹாஸ்பிட்டலுக்கு நியர் ஆப்போசிட்ல லெஃப்ட் சைடுல நம்ம கடை. ஆன்லைன் ஷாப்பிங் இருக்கு. ஆன்லைன் ஷாப்பிங் நம்ம பண்ணிட்டு தான் இருக்கோம். ஆன்லைன்ல ரெகுலரா போயிட்டு இருக்கு. நம்ம நிறைய கடையில வந்து நம்ம இன்னர்ஸ் பார்த்துப்போம். நிறைய வீடியோஸ்ல கூட நம்ம நிறைய பார்த்துருக்கோம் இன்னர்ஸ் எல்லாமே. ஸோ இன்னுமே வந்து நிறைய பேருக்கு வந்து நம்ம என்ன சைஸ்ல எடுக்கணும், நம்ம எந்த மாதிரி எடுக்கணுங்கிறது இன்னுமே நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ நம்ம கடைக்கு வந்து நிறைய கஸ்டமர்ஸுமே சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம கடையில வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பிராண்டட் இன்னர்வேர்ஸ், நைட்டிஸ், ரெடிமேட் பிளவுஸ், எக்ஸ்க்ளூசிவ் இந்த மாதிரி நிறைய நம்ம கடையில இருக்கு, நம்ம ஸ்டோர்ல இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஸ்டார்டிங்ல இருந்து நம்ம பார்க்கலாம். இது வந்து பிகினர்ஸோட பிரேசர். இப்போதான் ஏஜ் அட்டன் பண்ணி நம்ம முடிச்சிருக்கோம் அப்படிங்கிற அந்த ஒரு ஸ்டேஜ்ல யூஸ் பண்ற பிரேசர் இது டீனர்ஸோடது. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த எலாஸ்டிக் கப் ஷேப்போடவே நமக்கு வந்துடும். ஸோ இதுதான் லிஃப்டிங் கொடுக்கும். இப்போ நம்ம ஏஜ் அட்டன் பண்ணி இப்போ ஸ்டார்டிங்ல யூஸ் பண்றாங்க அப்படின்னா வந்து நம்ம பிகினர் டீனர்ஸோடது கொடுப்போம். இது வந்து ஸ்டார்டர்ஸ் வந்து பிகினர்ஸோடது. அதுக்கப்புறம் நம்ம டீனர்ஸோடது கொடுப்போம். இப்போ ஸ்போர்ட்ஸ்லேயே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்னொரு மாடல் இருக்கு. நிறைய பேர் எலாஸ்டிக் வந்து பெருசா வேணான்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து நிறைய பேர் வந்து நம்ம எதனால வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்லேயே ஸ்போர்ட்ஸ் யூஸ் பண்றோம் அப்படின்னா எல்லா கிட்ஸுமே வந்து எடுத்தனவே பிரேசர் ஃபர்ஸ்ட் போட்டுற மாட்டாங்க. ஏன்னா ஹூக் இருக்கனால யாரும் போட மாட்டாங்க. ஸோ அதனால ஃபர்ஸ்ட் நம்ம இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸ் கொடுத்தா அவங்களுக்கு ஒரு பனியன் போட்டிருக்க அந்த ஒரு ஃபீலே இருக்கும். அதே மாதிரி கப் ஷேப்பும் நமக்கு நீட்டா மெயின்டைன் ஆகும். இந்த கப்புக்கு மேல நமக்கு எக்ஸ்ட்ரா வளராது. ஸோ இந்த கப் ஷேப்லயே நம்ம இதுலயே இருக்கும், நமக்கு ஷேப் மாறாது. அது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பின்னாடி இருந்து ஹூக் கிடையாது, எலாஸ்டிக் மட்டும்தான். உங்களுக்கு ஹூக் வராது. நம்ம சின்ன பொண்ணுங்களா போட மாட்டாங்க இல்லைங்களா, அதனால இது ஃபுல்லா பனியன் டைப்ல தான் இருக்கும். நீங்க மேல இருந்து போட்டுக்கிற மாதிரி இருக்கும். இதுலயே உங்களுக்கு 2 மாடல் அவைலபிள் இருக்கு. இப்போ நம்ம ஸ்போர்ட்ஸ் முடிஞ்சு அடுத்து நம்ம யூஸ் பண்ற பிரேசர் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இது வந்து சைட்ல வந்து ஸ்டிச்சிங்ஸ் கொடுத்துருப்பாங்க. நீங்க பார்க்கும்போது தெரியும். இந்த ஸ்டிச்சிங்ஸ் தான் நம்ம கப்பு வந்து லிஃப்ட் பண்ணும். அது இல்லாம பஸ்ஸோட சைஸை வந்து ஒரே ஷேப்ல நமக்கு வச்சிருக்கோம். உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும். கீழே வந்து 4-5 ஸ்டிச்சஸ் இருக்கும். இது வந்து உங்களுக்கு வெளியே டிரான்ஸ்பரண்ட் தெரியாது. அதே மாதிரி ஸ்கூல் கேர்ள்ஸ், காலேஜ் அந்த மாதிரி போறவங்களுக்குலாம் டிரான்ஸ்பரண்ட் தெரியாது. அவங்களாம் வித்தவுட் ஷாலாம் வேர் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து இது ரொம்ப நல்லா இருக்கும். உங்களுக்கு வந்து ஃபுல் கவர்டு. அதே மாதிரி இதுல வந்து உங்களுக்கு கப் சைஸும் இருக்கு. இது வந்து நார்மல் கப் சைஸ். இப்போ 14 இயர்ஸ் 15 இயர்ஸ் இருப்பாங்க. பட் ஆனால் அவங்களோட கப் சைஸ் வந்து நார்மல் பி தான் இருக்கணும். பட் ஆனால் அவங்களுக்கு ரொம்ப ஓவர் பஸ் சைஸா இருக்கும். இப்போ வந்து 32 தான் இருப்பாங்க. பட் ஆனால் EFG அந்த மாதிரிலாம் எடுக்கிறவங்களும் இருக்காங்க. ஸ்பெஷல் கப் பத்தி நான் டீடைலா சொல்றேன். அதே மாதிரி கப் சைஸும் எடுக்கும். அது மாதிரி எதனால ரீசன் அப்படின்னு பாத்தீங்கன்னா நமக்கு வந்து நம்ம சின்ன வயசுல நம்ம இந்த ஏஜ் அட்டன் பண்ண முடிச்ச ஸ்டார்டிங்லேயே வந்து நம்ம பிரேசர் ஃபிட் பண்ணணும். அப்படி ஃபிட் பண்ணாம விட்டீங்கன்னா மட்டும்தான் நமக்கு அந்த மாதிரி ஓவர் பஸ் சைஸ் ஆகும். இப்போ G கப், E கப் அந்த மாதிரி கப் சைஸ் போகும். ஸோ ஏஜ் அட்டன் பண்ணி முடிக்கிறாங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் நீங்க ஸ்போர்ட்ஸ் யூஸ் பண்ணுங்க. அதுக்கப்புறம் ஒரு 18 வரைக்கும், 18 தான் லாஸ்ட், 22 வரைக்கும் நீங்க ஸ்போர்ட்ஸ் யூஸ் பண்ணலாம். அதுக்கு மேல யூஸ் பண்ணக்கூடாது. ஏஜ் அட்டன் பண்ணி ஸ்டார்டிங்ல ஸ்போர்ட்ஸ் யூஸ் பண்ணுங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள்லயே உங்களுக்கு கொஞ்சம் பஸ்ட் நமக்கு வளர மாதிரி தெரிஞ்சிச்சு அப்படின்னாலே நீங்க கண்டிப்பா இந்த ஆட்டோமேட்டிக்கா நீங்க இந்த மாடலுக்கு நீங்க மாறிக்கலாம். பார்க்க வந்து பேடட், லைட் பேடட். இப்போ நம்ம டீனர்ஸ் முடிஞ்சு அதுக்கப்புறம் வந்து நம்ம லைட் பேடட் யூஸ் பண்ணலாம். எதுக்காகன்னு பாத்தீங்கன்னா நம்ம இப்பதான் முடிச்சிருக்கோம், நம்ம கப் சைஸ் இப்பதான் செட் ஆயிருக்கு, நமக்கு சைஸ் தான் அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் வந்து நம்ம இந்த பேடட் யூஸ் பண்ணலாம். இது வந்து லைட் பேடட். உங்களுக்கு பிரேசரோட அந்த இதுலயே இருக்கும். ரொம்ப ஹெவியாவும் இருக்காது, ஃபுல்லா கவர்ட் இருக்கும். இப்போ டீனர்ஸ்க்கு, காலேஜ் கேர்ள்ஸ் அந்த மாதிரி வேர் பண்றவங்க எல்லாருமே இதை வேர் பண்ணலாம். இது வந்து லைட் பேடட். இதுல சைஸ் வந்து பாத்தீங்கன்னா 32 to 38 வரைக்கும் இருக்கு. BC 2 கப் சைஸ் வரும். இதுலயே பேடட்லயே வந்து உங்களுக்கு இன்னொரு மாடல் வரும். லைட் பேரட் வேணா, கொஞ்சம் ஹெவி பேரட் வேணும் அப்படிங்கிறவங்களுக்கும் நம்ம கிட்ட இருக்குது. இது வந்து கொஞ்சம் ஹெவி பேரடா வரும். அதே மாதிரி நமக்கு டிரான்ஸ்பரன்ட் ஸ்ட்ராப்போட வந்துடும். நீங்க ரிமூவ் பண்ணி டிரான்ஸ்பரன்ட் ஸ்ட்ராப் கொடுத்துருவாங்க நமக்கு. இதை நீங்க சேஞ்ச் பண்ணி மாத்திக்கிற மாதிரி இருக்கும். இதுலயுமே நமக்கு 6 to 7 கலர்ஸ் வரைக்கும் அவைலபிள் இருக்கு. இப்போ நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போறது பாத்தீங்கன்னா சைட் பேடடோட சொல்லுவாங்க. நம்ம பேடட் பார்த்தோம். இது வந்து சைட் பேட். இது எதுக்காகனா நமக்கு வந்து மினிமைஸ் பண்ணி காட்டும் நம்மளோட பஸ்ட்டை. ஸோ நிறைய பேர் ஓவர் பஸ்ட் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு எல்லாமே நம்மளோட சைஸை வந்து கொஞ்சம் மினிமைஸ் பண்ணும். அதே மாதிரி உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும், சைடில் வந்து பேடட் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதுதான் நமக்கு வந்து மினிமைஸ் பண்ணும். சைட் பேரட் ஃபுல் டபுள். ஆமா, இங்க கொடுத்துருப்பாங்க நமக்கு. அதுதான் வந்து நம்மளோட பஸ் சைஸை குறைச்சு காட்டும் இது. அதே மாதிரி நார்மலா நமக்கு இந்த கப் சைஸ் மட்டும் தான் தெரியும். இந்த சைட்ல இருக்க எக்ஸ்ட்ரா மசில்ஸ் எல்லாமே ஃபுல்லா கவர் பண்ணிக்கும் நமக்கு. இதுலயுமே வந்து பாத்தீங்கன்னா B2 டபுள் D வரைக்குமே நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. B2 டபுள் D வரைக்கும். அது என்ன சைஸ்? அது அப்படி உங்களுக்கு சைஸ் வந்து இப்ப ஸ்பெஷல் கப் நான் தனியா சொல்றேன். எப்படின்னு பாத்தீங்கன்னா இப்ப நார்மலா நம்ம B சைஸ் யூஸ் பண்றோம் அப்படின்னா 36B யூஸ் பண்ணுவாங்க. பட் அவங்களோட சுற்றளவு 36ஆ இருக்கும். கப் சைஸ் வந்து பாத்தீங்கன்னா CDEF அப்படி இருக்கும். அதான் ஸ்பெஷல் கப்னு சொல்லுவோம். இப்போ நார்மலா இருக்கும், பட் ஆனால் அதோட பெரிய கப் சைஸா இருக்கும். கப் சைஸ் பெருசாகும் போது ஸ்பெஷல் கப்னு சொல்லுவோம். சில பேர் இப்போ நார்மலா 34, 36 யூஸ் பண்ணுவாங்க. பட் அவங்களோட பஸ் சைஸ் பெருசா இருக்கும். ஸோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஃபிட் பண்றதா நம்ம ஸ்பெஷல் கப்னு சொல்லுவோம். 8 கலர்ஸ் வரைக்கும் அவைலபிள். இப்போ நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போறது, நீங்க ஸ்பெஷல் கப்னா என்னன்னு கேட்டீங்கல்ல. ஸோ இதுதான் ஸ்பெஷல் கப்பு.
இது என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம நார்மலா இப்ப பி சைஸ் பார்த்திருப்போம். இது வந்து டி கப் தான் ஸ்பெஷல் கப்ல ஸ்டார்டிங் சைஸ். இப்போ டிஇ எஃப் ஜி ஹெச் ஐ வரைக்குமே நம்ம கிட்ட கப் சைஸ் இருக்கு. நார்மலா 38B யூஸ் பண்றவங்களுக்கு எனக்கு ஃபுல் கவர் ஆகல, எனக்கு ஃபுல்லா கவர் ஆகல, சைடுல மசில்ஸ் எல்லாம் தெரியுது அப்படிங்கும்போது நம்ம இந்த மாதிரி கப் சைஸ் யூஸ் பண்ணலாம். டி கப் இ எஃப் ஜி ஹெச் அந்த மாதிரி நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பனியன் கிளாத்ல வரும். இது எதுல லிஃப்ட் பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஸ்ட்ராப் பார்க்கும்போது தெரியல பெருசா கொடுத்துருப்பாங்க. ஸோ இதுதான் நமக்கு லிஃப்டிங். நீங்க எங்க வாங்கினாலுமே சரி பிரேசஸ், ஆனா இது ஒன்று பார்த்து வாங்க. நீங்க இப்போ வந்து நார்மலா நீங்க பி எடுத்தனாலுமே ஓகே, உங்களோட பஸ் சைஸ்க்கு ஏற்ற மாதிரி ஸ்ட்ராப் வாங்கணும். அதே மாதிரி இதுவும் அப்படிதான். இப்போ டி கப் அப்படின்னா நம்ம அதுக்கு லிஃப்டிங் ஏற்ற மாதிரி தான் வந்துட்டு ஸ்ட்ராப் கொடுத்துருப்பாங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க ஷோல்டர் பெயின் ஆகுதுன்னு சொல்லிட்டு. அது என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா நமக்கு நிறைய பேர் வந்து பஸ் சைஸ் பெருசா இருக்கும். பட் ஆனால் அவங்க யூஸ் பண்ற சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப லைட்டா இருக்கும். ஸோ அப்படிங்கும்போது நம்மளோட பஸ்டோட வெயிட் வந்து அந்த முடியறது இல்லை. அதனால தான் நமக்கு வந்து ஷோல்டர் பெயின் ஆகுது. நம்மளும் ரொம்ப நேரமா எப்படி இருந்தாலும் மேக்ஸிமம் 12 hours போட்டிருப்போம். நம்ம எப்படி ஒர்க்கிங்லாம் போறவங்க எல்லாமே போட்டிருப்பாங்க. ஸோ அப்படிங்கும்போது இழுத்துட்டே இருக்கிறனால தான் நமக்கு ஷோல்டர் பெயின் வரும். இழுத்துட்டே இருக்கணும், வெயிட் வந்து மேனேஜ் பண்ண முடியாம தான் நமக்கு ஷோல்டர் பெயின்லாம் வருது. ஸோ அந்த மாதிரி ஸ்பெஷல் கப் யூஸ் பண்ற எல்லாருமே வந்து நமக்கு இந்த ஸ்ட்ராப்பை பார்த்து வாங்குங்க. ஸோ நம்ம கப் சைஸ்க்கு ஸ்ட்ராப் எவ்வளோ பெருசாக இருந்தாலுமே நல்லது தான். லிஃப்டிங் நல்லா இருக்கும், ப்ளஸ் உங்களுக்கு ஷோல்டர் பெயின் பேக் பெயின் அந்த மாதிரி எதுவுமே வராது. ஸோ எலாஸ்டிக் பார்த்து வாங்க, எங்க வாங்கினாலும் ஓகே எலாஸ்டிக் பார்த்து வாங்குங்க. அதே மாதிரி கப் சைஸும் உங்களுக்கு வந்து டபுள் கிளாத்ல வந்துடும். அதே மாதிரி ஹூக்குமே வந்து உங்களுக்கு 4 ஹூக்ஸ் கொடுத்துருவாங்க. இதுதான் உங்களுக்கு கிரிப்னஸே. எலாஸ்டிக்கும் ப்ளஸ் ஹூக்கும் தான் உங்களுக்கு கிரிப்னஸே கொடுக்கும் ஸ்பெஷல் கப்ல. இதை யூஸ் பண்ணாலும் நம்ம வந்து ஷால் எல்லாம் யூஸ் பண்ண வேண்டியது இல்லை, போட வேண்டியது இல்லை. ஃபுல்லா நம்ம கவர் ஆயிடுச்சாலும் வித்தவுட் ஷால் நீங்க தாராளமா வேர் பண்ணிக்கலாம். ஃபுல்லா ஏன்னா நமக்கு சைட்ல மசில்ஸ் தெரிஞ்சாதானே நம்ம வந்து போட முடியாது. ஒரு மாதிரி அசிங்கமா இருக்கும், நமக்கு ஒரு மாதிரி பாக்குறதுக்கு ஆக்வர்டா இருக்கும். இந்த மாதிரி யூஸ் பண்ணீங்கன்னா ஃபுல்லாவே நமக்கு மசில்ஸ் ஃபுல்லா கவர் ஆயிடும். ஸோ அதுவும் வித்தவுட் ஷால் வேர் பண்றவங்க தாராளமா யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா ஏர் ஃப்ளோ பிரேசர்னு சொல்லுவாங்க. எதனாலன்னு கேட்டீங்கன்னா நிறைய பேருக்கு வீசிங் ப்ராப்ளம் எல்லாம் இருக்கும் இல்லைங்களா. நிறைய பேருக்கு எனக்கு பிரேசர் போட்டாலே எனக்கு மூச்சு அடைக்கிற மாதிரி இருக்கு, என்னால பிரேசர்ஸ் போட முடியலன்னு சொல்றாங்க இல்லையா. அவங்களுக்கு தான் இந்த பிரேசர். என்னன்னு பாத்தீங்கன்னா ஃபுல்லா உங்களுக்கு வந்து நெட்டர்லயே கொடுத்துருவாங்க. ஃபுல்லா உங்களுக்கு ஏர் ஃப்ளோவா இருக்கும் எல்லா இடத்துலயுமே. பின்னாடி ஹூக்ஸ்லயும் எல்லாத்துலயுமே உங்களுக்கு ஏர் ஃப்ளோவா இருக்கும். நல்லா நெட்டட் ஃபேப்ரிக். ஸோ அதனால வந்து உங்களுக்கு ஃபுல்லா இதுவும் ஹை கவரேஜ் தான், நல்லா ஹை கவர் தான். இது நீங்க ஸ்பெஷல் கப் யூஸ் பண்றவங்களுமே தாராளமா யூஸ் பண்ணலாம். இதுல பில இருந்து டபுள் டி வரைக்குமே இதுவுமே அவைலபிள் இருக்கு. இந்த வீசிங் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு, மூச்சு திணறது, ஹார்ட் பேஷண்ட்லாம் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு எல்லாமே இது ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம கடையில் இது ரொம்ப ரெஸ்பான்ஸான ஒரு பிரேசியர் இது நம்ம கடையில். எல்லா கலர்ஸும் இருக்கு இல்ல எல்லா கலர்ஸுமே இருக்கு. நமக்கு 4 to 5 கலர்ஸ் வரைக்கும் வரும். இப்போ வந்து நமக்கு நார்மல் கலர்ஸ் Black, White, ஸ்கின். இது வந்து பாத்தீங்கன்னா நர்சிங் பிரேசர், ஃபீடிங் பிரேசர்னு சொல்லுவாங்க. இது ஆல்ரெடி நம்ம நிறைய சொல்லியிருக்கோம். நம்ம வீடியோஸ் பார்க்க நிறைய கஸ்டமர்ஸ்க்கும் தெரிஞ்சிருக்கும் இது எவ்வளோ முக்கியமான ஒரு பிரேசர்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறம் யூஸ் பண்ற ஒரு பிரேசர் தான் இது. என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம நிறைய பேர் மிஸ்டேக் பண்ற ஒன்று, நம்ம டெலிவரிக்கு அப்புறம் நம்ம பிரேசர் யூஸ் பண்றது இல்லை ஃபீடிங்க்கு. அது எதுக்காகனா அவங்களோட கம்ஃபர்டபுளுக்காக அவங்க பாக்குறாங்க. பட் ஆனால் அது கம்ஃபர்டபுளுக்காக பார்க்கணும். நம்ம பின்னாடி ஃபிட் பண்றதுக்குன்னு தனியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். அவங்க ஃபிட் ஆகல, எனக்கு அப்சைஸ் சரியாக மாட்டேங்குது, எனக்கு சுற்றளவு தெரியல அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. ஸோ நம்ம ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்பவே நீங்கள் இந்த பிரேசர் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னாலுமே நீங்கள் வந்து இதை ஃபீடிங் ஸ்டாப் பண்ணுறதுக்கும் நீங்கள் ஃபிட் பண்ணுறதுக்கும் கரெக்டாக இருக்கும். இந்த பிரேசர் யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இது கிளிப் டைப்பில் இருக்கும். நீங்கள் இப்படி ரிமூவ் பண்ணி ஃபீட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். இது உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக தான் இருக்கும். இப்படி ரிமூவ் பண்ணி இப்படி நீங்கள் ஃபீட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். இன்டிமேசி பிராண்டில் வரும். ஆமாம். இப்போ நம்ம பேண்டீஸ் வெரைட்டிஸ் பார்க்குறோம். நிறைய பேர் பிரேசர்ஸ்க்கு எல்லாமே கேட்பீங்க, நம்மக்கிட்ட ட்ரையல் ரூம் ஃபெசிலிட்டி இருக்கான்னு சொல்லிட்டு. நாங்கள் ட்ரையல் பார்த்து தான் கொடுப்போம். நீங்கள் வந்தீங்கன்னா போதும், சைஸ் எல்லாமே நாங்களே சொல்லிடுவோம். எந்த சைஸ் உங்களுக்கு ஃபிட் ஆகும், எந்த மாதிரி பஸ் சைஸ் உங்களுக்கு எந்த மாதிரி கொடுக்கலாம் எல்லாமே நாங்களே சொல்லிடுவோம். ஸோ நீங்கள் வந்து நம்ம ஸ்டோருக்கு ஆல்ரெடி வந்திருந்தீங்கனாலும் ஓகே, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் நிறைய பேருக்கு. ஸோ கண்டிப்பாக வாங்க. நிறைய பேருக்கு கன்ஃபியூஷன் இருக்கும் இன்னர்ஸில் நம்ம எப்படி யூஸ் பண்ணணும் என்னங்கிறது. ஸோ நீங்கள் நம்ம ஸ்டோருக்கு வந்தீங்கனாலே டேரெக்டாக நீங்கள் ட்ரையல் ரூமில் போட்டு நாங்களே கூட உங்களுக்கு ஃபிட் பண்ணி கொடுத்துருவோம். ஸோ கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். நம்மளோட இன்னர்ஸ் எல்லாமே உங்களுக்கு என்ன சைஸ் என்னங்கிறது நம்மளே கொடுத்துருவோம். ஸோ பேண்டீஸ் என்னென்ன இருக்கு நம்ம பார்க்கலாம். யூஸ் பண்ற நார்மல் எலாஸ்டிக்ல இருந்து பார்க்கலாம். இது வந்து இன்னர் எலாஸ்டிக். இது நம்ம எல்லாருமே ரெகுலரா யூஸ் பண்றது தான். இது நம்ம கிட்ட 3 பீஸ் செட்டோட வந்துரும். உங்களுக்கு டார்க் கலர்ஸும் வரும், லைட் கலர்ஸ்லயுமே நம்ம கிட்ட வரும். இல்ல எல்லா சைஸும் இருக்கு. எல்லா சைஸுமே இருக்கு நம்ம கிட்ட. 85 to 105 வரைக்கும் 110 வரைக்குமே நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. இது வந்து இன்னர் எலாஸ்டிக். இன்னர் எலாஸ்டிக் போட்டு இது வந்து உங்களுக்கு அவுட்டர்லயே வந்து, ஆமா உங்களுக்கு அவுட்டர்லயே கிளாத் கொடுத்துருப்பாங்க. வெளியே நமக்கு கிளாத்ல இருக்கும். இது ஜூலியட் பிராண்ட்ல வரும் உங்களுக்கு. இது யூஸ் பண்ற நல்லா இருக்கும். மார்க்லெஸ் தெரியாது நமக்கு. லைக் என்ன நம்ம ட்ராக் பேண்ட் அந்த மாதிரிலாம் போடும்போது நமக்கு டிரான்ஸ்பரன்ட் தெரியாம இருக்கும்.
இது வந்து ஆன்டி பாக்டீரியல் பேண்டீஸ்ன்னு சொல்லுவாங்க. இது வந்து ஆன்டி பாக்டீரியல் எதனால சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பியூர் காட்டன் ப்ளஸ் பேம்பூ லீஃபில் நமக்கு பண்ணியிருக்காங்க இந்த பேண்டீஸு. ஸோ அதனால் உங்களுக்கு வந்து இந்த இச்சிங் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, இந்த ஒயிட் டிஸ்சார்ஜ் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே இந்த பேண்டீஸ் ரொம்ப நல்லா இருக்கும் அவங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு. இரிட்டேட்டிங் எதுவும் இருக்காது. நிறைய பேர் சென்சிட்டிவ் ஸ்கின்னுங்கிறதுனால நிறைய பேருக்கு அலர்ஜி எல்லாம் வரும். ஸோ இந்த மாதிரி பேண்டீஸ் யூஸ் பண்ணும்போது பியூர் காட்டன், ஸோ அப்படிங்கும்போது அந்த உங்களுக்கு அலர்ஜி அந்த மாதிரி எந்த ப்ராப்ளமும் இருக்காது. இப்போ நம்ம பார்க்குறது வந்து ப்ரெக்னன்சி பேண்டீஸு. இது வந்து என்னன்னா ப்ரெக்னன்சி டைமில் நிறைய பேத்துக்கு நமக்கு வந்து பேண்டீஸ் யூஸ் பண்ண முடியாது. நிறைய பேத்துக்கு ஸ்டிச்சிங்ஸ் இருக்கும். ஸோ நிறைய பேர் போட முடியாது. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த ப்ரெக்னன்சி பேண்டீஸ் ரொம்ப யூஸாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு மேலே வரைக்கும் வரும். அதே மாதிரி நீங்கள் ஆஃப்டர் டெலிவரி யூஸ் பண்ணிங்கன்னா வந்து நம்ம பெல்லி கவர் ஆகிடும். ஸோ நமக்கு ஏர் ஃபில் ஆகாது. நிறைய பேத்துக்கு வயிறுலாம் கட்ட சொல்லுவாங்க இல்லையா. ஸோ அந்த கட்டணுங்கிறதால இல்லை, இந்த மாதிரி இப்போ இந்த மாதிரி பேண்டீஸ் எல்லாம் வந்து ஸோ நீங்கள் இது போட்டாலே போதும், உங்களுக்கு ஏர் ஃபில் ஆகாது. தாராளமாக நீங்கள் இந்த பேண்டீஸை யூஸ் பண்ணிக்கலாம். இதுலேருந்து இது வந்து சைஸ் வந்து எம்லேருந்து XXL வரைக்குமே இருக்கு. இதுவும் பேம்பூ லீஃப். ஆமா பேம்பூ. இது லாவோஸோட தான். இதுவும் சேம் அந்த ஆர்கானிக் காட்டன்ல பண்ண பேண்டீஸ் தான். இது வந்து பாத்தீங்கன்னா பீரியட் பேண்டீஸ். நம்ம கடையில வந்து நிறைய டீனேஜர்ஸ், ஸ்கூல் கேர்ள்ஸ் எல்லாமே ரொம்ப கேட்டு ஒரு ரிப்பீட்டடான ஒரு பேண்டீஸ் இது. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சில்வர் ஸ்காட்ல கொடுத்துருவாங்க உள்ள. ஸோ உங்களுக்கு அப்சர்ப்ஷனுக்கு இருக்கும். உள்ள சில்வர் ஸ்காட் கொடுத்துருவாங்க. ஒரு வந்து உங்களுக்கு அந்த ஒரு அப்சர்வ் பண்ணிக்கிறதுக்கு நமக்கு அந்த ஈரத்தை வந்து எரிஞ்சுக்கணும் இல்லையா, அதுக்காக கொடுத்துருவாங்க. இது நீங்கள் நார்மலாக வந்து நம்ம நார்மலாக இது இப்போ நம்ம 12 hours 8 hours அந்த மாதிரி ஒர்க்கிங் பீப்புள்ஸ்க்கு வந்து இது ரொம்ப நல்லா இருக்கும். உமன்ஸ்க்கு எல்லாமே இது வந்து நார்மலாக நீங்கள் டெய்லியும் வாஷ் பண்ணுற மாதிரியே நீங்கள் வாஷ் பண்ணிட்டு நல்லா சன்லைட்டில் போட்டுடணும். கொஞ்சம் நேரம் போட்டுட்டு அதுக்கப்புறம் ரெகுலராக நீங்கள் எப்போ யூஸ் பண்ணுற மாதிரியே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது ஸ்ட்ரெயின் ஆகாது, உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும், போடுறதுக்கும் கம்ஃபர்டபுளாக இருக்கும். ப்ளஸ் ஆர்கானிக், சைட் எஃபெக்ட் எல்லாம் இது கிடையாது. நிறைய பேர் கீப்பிங்க ப்ராப்ளம் வருமான்ட்டு. ஸோ அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. நீங்கள் தாராளமாக இது யூஸ் பண்ணலாம். எல்லாமே ரிப்பீட்டடாக நம்ம கஸ்டமர்ஸ் எல்லாருமே ரெகுலராக வாங்குற பேண்டீஸ் தான். இப்போ நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா உமன்ஸ் எல்லாருமே நம்ம லைக் பண்ணுற ஒரு விஷயம் தான். நம்ம ஷேப்பாக தெரியணும், நம்ம டம்மி தெரியக்கூடாது, நம்ம பார்க்க நல்லா இருக்கணும்னு எல்லா ட்ரெஸ் பண்ணால் நம்ம அவுட்ஃபிட் வந்து நல்லா இருக்கணும் எல்லாருமே நினைப்போம். ஸோ அந்த மாதிரி நினைக்கிற எல்லா உமன்ஸ்க்கும் வந்து இந்த பேண்டீஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா டம்மி பேண்டீஸு. இது நிறைய பேத்துக்கு வந்து மேலே அடி வயிறு இருக்கும், நிறைய பேத்துக்கு கீழ் வயிறு அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க இல்லையா. அந்த மாதிரிகளுக்கு வந்து இந்த பேண்டீஸ் வந்து ஃபுல்லி கவர்டு. நமக்கு மேலே வரைக்கும், மேலே டம்மி வரைக்குமே கவர் ஆகிடும். இது நார்மல் பேண்டீஸ் மாதிரியே இருக்கும். நல்ல திக் கிளாத்தில் கொடுத்துருப்பாங்க. இது நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணும்போது நம்ம அந்த இடத்துல யூஸ் பண்ணிட்டே இருக்கும்போது நமக்கு ஸ்வெட் ஆகும். ஸோ அப்படிங்கும்போது எக்ஸ்ட்ரா ஃபேட் அந்த எல்லாமே நம்ம கொஞ்சம் நிறைய கஸ்டமர்ஸ் இருக்காங்க. இதுக்குன்னு ரெகுலர் கஸ்டமர் ஃபீட்பேக்குமே நம்ம நிறைய ரிசல்ட் லைவாகவே பார்த்துருக்கோம். நிறைய பேரோட நம்ம கஸ்டமர்ஸ் எல்லாமே நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பேண்டீஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அந்த நமக்கு டம்மி குறையிறதுக்கு எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும். சைட் ஃபேட் அது எல்லாமே நமக்கு ரெடியூஸ் ஆகும். இது வந்து ட்ராயர் டைப். நமக்கு வந்து இது வந்து பேண்டீஸ் டைப்ல வரும். நமக்கு இதுலயே வந்து ட்ராயர் டைப்லயுமே நம்ம கிட்ட இருக்குங்க. நிறைய பேர் வந்து நம்ம ட்ராயர் மாடலில் வேணும்னு சொல்லுவாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா நமக்கு தையோடவே எனக்கு தையுமே பெருசாக தான் இருக்கும், எனக்கு வயிறில் தையுமே இருக்குன்னு சொல்கிறவங்களுக்கும் நம்மக்கிட்ட அது வந்து தை வரைக்குமே வரும். உங்களுக்கு இது வந்து வயிறுலேருந்து நமக்கு கால் வரைக்குமே நமக்கு குறையும், தொடை வரைக்குமே நமக்கு கம்மியாகும். ஸோ இது வந்து ட்ராயர் டைப்பில் வரும். இது நம்ம நார்மல் பேண்டீஸ் யூஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து இந்த பேண்டீஸ் நம்ம மேலே போட்டுக்கணும். நல்லா ஃபிட்டாக யூஸ் பண்ணால் உங்களுக்கு ஸ்வெட் ஆகும். அது மூலியமா உங்களுக்கு வயிறு குறையும் அப்படின்னு. ஆமாம் ஸ்வெட் ஆகும். நம்ம போட்டே இருக்கோம் இல்லையா, நம்ம இப்போ 1 day ஃபுல்லாக போட்டுக்கணும். நம்ம சாப்பிடும்போது மட்டும் ரிமூவ் பண்ணிடணும். அது நிறைய பேர் நம்ம கஸ்டமர்லாம் சாப்பிடும்போது போட்டு இன்னும் கொஞ்சம் கம்மியாக சாப்பிடுவோம்ல. ஸோ அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி கூட நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அந்த மாதிரி ட்ரை பண்ணாலுமே நமக்கு ரிசல்ட் இருக்கும். 2 months 3 months அந்த மாதிரிங்கும் போது நமக்கு தெரியும், ரிசல்ட் தெரியும். ஏன்னா நம்ம உடம்புல இருந்துகிட்டே இருக்கு இல்லையா, ஸ்வெட் ஆகிட்டே இருக்கும். அப்படிங்கும்போது நம்ம போட்டு இது ஒர்க் அவுட் பண்ணுறோம், நம்ம வேலை செய்கிறோம், அந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாமே நம்ம ஒர்க்கிங் பீப்புளுக்கு எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும். ஆக்சுவலாக வீட்டில் நம்ம ஒர்க் பண்ணுறனாலுமே நீங்கள் வேலை செய்யும் போது போட்டு வேலை செஞ்சீங்கனாலும் நல்ல ரிசல்ட் இருக்கும் உங்களுக்கு. இது வந்து ட்ராயர் மாடல் ப்ளஸ் வந்து உங்களுக்கு தை வரைக்குமே வரும். இது நீங்கள் நார்மல் பேண்டீஸ் போட்டு அது மேலே நீங்கள் ஃபிட் பண்ணிக்கலாம். ஆமாம் இது வந்து உங்களுக்கு ஆமாம் ஸ்கின் மட்டும் தான் வரும். L to 3XL வரைக்கும் நம்ம கிட்ட. ஆமாம் இப்போ நீங்கள் நார்மலாக நம்ம வந்து 90 யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா இது 85 கொடுப்போம். ஏன்னா ஒரு சைஸ் நம்ம சின்னதாக எடுத்தால் தான் நமக்கு ஃபிட்டாக இருக்கும். லூஸாக போட இதோட யூஸே இல்லை நம்ம.